நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Xiaomiயோட Mi 8ஓட அன்பாக்சிங். இது 6GB + 64GB வேரியண்ட். Xiaomiயோட 8வது ஆனிவர்சரியை செலிப்ரேட் பண்ணும் விதமாக இந்த ஃபோனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க Mi 8ன்னு. அதற்காகவே Mi 7 ஸ்கிப் பண்ணியிருக்காங்க. Xiaomi வந்து Mi 8ஓட Mi 8 ஸ்பெஷல் எடிஷன் அண்ட் Mi 8 எக்ஸ்ப்ளோர் எடிஷன் கூடவே 2 மொபைல்லையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வீடியோவில் நம்ம வந்து Mi 8ஓட அன்பாக்சிங் பார்க்கலாம். Mi 8 பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜர் இருக்குது. இது வந்து குயிக் சார்ஜர் 4.0 அண்ட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து டைப் சி அடாப்டர் இருக்குது. டைப் சி to 3.5mm ஜாக். அதுக்கப்புறமா சிலிக்கான் கேஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் கனெக்டர். இதுதான் பாக்ஸ்குள்ளே இருக்கிறது ஃபோனை தவிர்த்து. நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த அன்பாக்ஸ்டு வெர்ஷனில் இருக்க மொபைல் வந்து ரோஸ் கோல்டு வெர்ஷன். பேக் பேனலில் வந்து கம்ப்ளீட்டாக ரோஸ் கோல்டில் இருக்குது அண்ட் ஃப்ரண்ட் பேனல் பார்த்திங்கன்னா வந்து கம்ப்ளீட் பிளாக்கில் இருக்குது. Mi 8ஓட பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனரும் அண்ட் டூயல் கேமரா இருக்குது. கேமராவை பற்றி பார்த்தீங்கன்னா இதோட பேக் சைடில் வந்து 12 மெகாபிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸ் இருக்குது அண்ட் அனதர் 12 மெகாபிக்சல் வைட் ஆங்கிள் லென்ஸ் இருக்குது. வைட் ஆங்கிள் லென்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து 1.8 அப்பச்சரோட வருது. டெலிஃபோட்டோ லென்ஸ் பார்த்தீங்கன்னா 2.4 அப்பச்சரோட வருது. Mi 8ஓட டிஸ்பிளே பற்றி கேட்டிங்கன்னா Mi 8ஓட டிஸ்பிளே வந்து AMOLED டிஸ்பிளே அண்ட் அதோட டைமென்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 18.7:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் வருது. இந்த முறை Mi 8 வந்து iPhone X அப்படியே கம்ப்ளீட்டாக காப்பி பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து நாச் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃப்ரண்ட் சைடில் அந்த நாச்சில் வந்து 12 மெகாபிக்சல் கேமரா இருக்குது அண்ட் இயர்பீஸ் இருக்குது. அப்புறம் இன்ஃப்ராரெட் சென்சர் இருக்குது அண்ட் இன்ஃப்ராரெட் ஸ்கேனர்னு ஒன்று புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காகனா வந்து அவங்க இன்னோஸ் ஃபேஷியல் அன்லாக்கிங் ஃபீச்சர் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபேஷியல் அன்லாக்கிங் ஃபீச்சர் வந்து இன்ஃப்ராரெட் ஸ்கேனர் யூஸ் பண்ணி நம்மளோட ஃபேஸ் அன்லாக் பண்ணோம். ஸோ டார்க் லைட்டில் கூட டார்க் பிளேசஸில் கூட வந்து அந்த இன்ஃப்ராரெட் ஸ்கேனர் வந்து நம்ம ஃபேஸை வந்து ரெகனைஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணி நம்ம மொபைல் அன்லாக் பண்ண ஹெல்ப் பண்ணும். ஃப்ரண்ட் சைடில் நாச்சில் உள்ள செல்ஃபி கேமரா வந்து 20 மெகாபிக்சல் கேமரா. இது வந்து ஏஐ இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க இதில். ஸோ MIUI 10 இதில் ஆட் ஆகிருக்கு. ஸோ MIUI 10 வந்து கோர் லெவலில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால வந்து நம்மளோட செல்ஃபி கேமரா வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்த உடனே அதை ஏஐ ஆப்டிமைஸ் பண்ணிவிட்டு அதோட என்ன கைண்ட் ஆஃப் சீன் அப்படின்றத அதை ரெகனைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வந்து ஃபில்டர்ஸ் அப்ளை பண்ணி இன்னும் அந்த ஃபோட்டோஸை எடுத்து கொடுக்கறதுக்கு உதவி பண்ணும். Mi 8 வந்து 3 வேரியண்ட்ஸில் வருது. 6GB 64GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் 6GB 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜ் அண்ட் 6GB 256GB இன்டர்னல் ஸ்டோரேஜ். இந்த காம்பினேஷன்ஸோடு வருது. Xiaomi வந்து இதில் Mi 8ல் வந்து மோஸ்ட் பவர்டு ஸ்னாப்ட்ராகன் ப்ராசஸர் இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. Qualcomm ஸ்னாப்ட்ராகன் 845 சிப்செட் வந்து இதில் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ டெஃபினட்டாக வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏற்கனவே வந்து நிறைய பெஞ்ச் மார்க் வந்து இதோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. Xiaomiயோட Mi 8 வந்து iPhone X அண்ட் Samsung Galaxy S9 அண்ட் OnePlus 6 இது கூடலாம் போட்டி போடுற அளவுக்கு அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் Xiaomi Mi 8ல் டூயல் ஜிபிஎஸ் இன்கார்பரேட் பண்ணியிருக்காங்க. டூயல் ஜிபிஎஸ் எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்மளோட மொபைல்ஸில் ஜிபிஎஸ் இருக்குது இல்லையா, இன்கேஸ் நீங்கள் வந்து உயரமான கட்டிடங்களுக்கு நடுவில் வந்து நீங்கள் போகும்போது வரும்போது அப்போ நீங்கள் வந்து மேப்பில் நேவிகேஷன் நீங்கள் ட்ரை பண்ணும்போது அக்யூரேட்டாக இருக்காது. பட் இந்த டூயல் ஜிபிஎஸ் வந்து நீங்கள் எங்கே கரெக்டாக இருக்கீங்கன்றது எவ்வளோ உயரமான கட்டிடங்களுக்கு நடுவில் இருந்தீங்கனாலும் சரி அது உங்களை பொசிஷன் பண்ணி உங்களுக்கு சரியான நேவிகேஷன் ட்ராக் கொடுக்கும். ஸோ பேட்ரி பற்றி பார்த்தோம்னா Mi 8 வந்து 3400 mAh பேட்ரி இதில் இருக்குது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதில் ஃபாஸ்ட் சார்ஜர் குயிக் சார்ஜர் 4.0 இருக்கிறதுனால அது குயிக்காக சார்ஜ் ஆகிடும். பேக் கேமரா கொஞ்சம் பம்ப் அவுட் ஆகிருக்கிறதுனால வந்து இதில் அவங்க சிலிக்கான் ஜெல் கேஸும் கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் Mi 8ஓட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 28,000 தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உங்களுக்கு இந்த அன்பாக்சிங் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இதை லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த மொபைலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் தமிழ் டெக் HD சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.